வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு வீடியோவில் நான் அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 minutes ஆகுது இங்கே ஸ்னோ ஸ்டார்ம் அப்போ எப்படி இருக்கும்னு ஷேர் பண்ண போகிறேன். இங்கே இந்த மாதிரி ஸ்னோ ஸ்டார்ம் அப்போ ஸ்கூலுக்கு லீவ் விட்டுருவாங்க, இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு 2 hours ஆகுது லேட்டாக ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஸ்னோ ஸ்டார்ம் அப்போ நம்மளுக்கு 2 days முன்னாடியே அலர்ட் வந்துடும். ஸோ நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கலாம். அப்புறம் பேசிக் நீட்ஸான பால், முட்டை, அப்புறமா பிரெட் இந்த மாதிரி எல்லாமே ஸ்டாக் பண்ணி வச்சுடுவோம். இந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்னோ அப்போது வீட்லேயும் கண்டிப்பாக தெர்மோஸ்டாட்டில் நம்ம 72 degree Fahrenheitல இருந்து 75 வரைக்கும் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும். அண்ட் ஈவன் நம்ம சிங்க் பைப்ஸ் அப்புறமா பாத்ரூம் பைப்ஸ் எல்லாமே ஃப்ரோசன் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த டோர்ஸையும் ஓப்பன் பண்ணி வைக்க சொல்லுவாங்க. இது நெக்ஸ்ட் டே டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 3 degrees Celsius. வாக்கிங் பாத்வே மட்டும் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த விண்டரில் அதுவும் மைனஸ் டெம்பரேச்சரில் நம்ம ரொம்ப நேரம் வெளியே இருக்க முடியாது. ஒரு 30 minutesக்குள்ளேயே ரிட்டர்ன் போகிற மாதிரி பார்த்துக்கணும், இல்லைனா ஃப்ராஸ்ட் பைட் வர சான்ஸ் இருக்குது. நம்மளுக்கு அப்படியே மறுத்து போயிடும். அப்புறம் இந்த ஸ்னோலாம் பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும்போது இல்லைனா மலையிலே கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி வின்டர் ஜாக்கெட் அப்புறமா ஹேண்ட் க்ளவுஸ்லாம் இல்லாமல் வெளியே வர முடியாது. அப்புறம் நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், ஸ்னோ விழுந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக சால்ட் மாதிரி இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரஷ்ட் ஐஸ் மாதிரி இருக்கும். இங்கே வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூஃப் இப்படி தான் இருக்கும். அது ஏன்னா இந்த மாதிரி ஸ்னோ அப்போது அதுவாக கரைஞ்சி போக ஈஸியாக இருக்கும். நம்ம ஊர் மாதிரி மொட்டை மாடி கான்செப்ட்லாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வின்டரில் இங்கே கிட்ஸை எப்படி என்கேஜிங்காக வச்சுப்பாங்கன்னா ஐஸ் ஸ்கேட்டிங் அப்புறமா ஸ்லெட்டிங்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.